எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். மரம். மா ரா இம் இணைத்து மரம். அதேபோல் மலர், உழவர், அப்பளம், ஏற்றம், அன்னம் அனைத்தையும் சரியாக சொல்லி பயிற்சி செய்யவும். படத்திற்கு உரிய எழுத்துக்களை இணைப்பேன், எழுதுவேன். உதாரணம்: மா ரா. வேறு வேறு எழுத்துக்களில் இருந்து சரியான எழுத்தை தேர்ந்தெடுத்து மரம், மா ரா இம் மரம் எழுதுக. அதேபோல் அப்பளம், மலர், ஏற்றம், உழவர், அன்னம் யோசித்து சரியாக எழுதுக. படிப்போம், சொல்லக் கேட்டு எழுதுவோம். அகல், நகல், பழம், பலர், வனம், மத்தளம், அண்ணன், வண்ணம். அட்டவணையில் முதலில் படிப்பேன், இரண்டாவது எழுதி பழகுவேன், மூன்றாவது எழுதுவேன், நான்காவது சரி செய்வேன். பழம், பழம் எழுதி பழகுவேன். அடுத்து பழம் எழுதுவேன், அடுத்து சரி செய்வேன். அதேபோல் நகல், அண்ணன் சரியாக எழுதவும். அகல் முதல் எழுத்து விடுபட்டுள்ளது, இரண்டாவது எழுத்து விடுபட்டு உள்ளது, கடைசி எழுத்து விடுபட்டு உள்ளது. அதை நிரப்ப வேண்டும். அதேபோல் மலர் முதல் எழுத்து இல்லை, இரண்டாவது எழுத்து இல்லை, மூன்றாவது எழுத்து இல்லை. யோசித்து சரியாக எழுதவும். பொருத்தமான படத்தை இணைப்போம். குடை. குடையின் வண்ணத்தில் சரியானவற்றை தேர்ந்தெடுத்து இணைக்கவும். அடுத்து ஆப்பிள். வேறுபட்ட வடிவங்கள் உள்ளன. எடுத்துக்காட்டு: புழு, பாம்பு, நத்தை, எறும்பு. பார்த்து சரியானவற்றை பொருத்துக. பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். கா, காத்தாடி. காண்டாமிருகம். சா, சாட்டை. சாமந்திப்பூ. தா, தாழ்பால். தாத்தா. நா, நாற்காலி. நாணயம். பா, பாப்பா. பாகற்காய். மா, மாங்காய். மாட்டு வண்டி. யா, யானை. யாழ். பா, பாத்து. வாழைப்பழம். இணைத்து சொல்வோம். உதாரணம்: இக் கூட்டல் ஆ சேர்த்து கா. அதேபோல் அனைத்தையும் பயிற்சி செய்க.
எழுதவும் சொல்லவும். எழுதிப் பழகுவேன். கா முதல் கா பயிற்சி புத்தகத்தில் எழுதி பழகவும். படத்தில் உள்ள முதல் எழுத்தை வட்டமிடுவேன். எழுதுவேன். உதாரணம் பாப்பா. யா வராது. கா வராது. பா அதை வட்டமிடுக. பெட்டியில் பாவை எழுதவும். அதேபோல் வாத்து, யானை, காகம், மாலை, தாத்தா, நாய், சாமந்திப்பூ. முதல் எழுத்தை வட்டமிட்டு பெட்டியில் எடுத்து எழுதவும். எழுத்துக்களை கண்டுபிடித்து வட்டமிடுவோம். எழுதுவோம். படித்துப் பார்ப்போம். பாய், நாய், வால், பால், வாழ், தாள், காகம், நாகம். இணைப்பேன். எழுதுவேன். வார்த்தையும் மாறி மாறி உள்ளது. அதை சரியான படத்துடன் இணைத்து எழுதவும். பாய், காகம், வாள், நாய். எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். உதாரணம் மா, இன். இணைத்து மான். அதேபோல் பலா, இறால், காளான், ஓணான், தாத்தா, யாழ்.